ஹாய் மக்களே! இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டில் தோட்டம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதனால இன்றைக்கி தோட்டம் வைக்கிறதுக்கு தாங்க நாங்கள் கிளம்பிட்டோம். நம்மள்ட்ட புல்லட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. கிளம்பிட்டு இந்த மாதிரி ஒரு அன்னக்கூடையில் எங்களுக்கான சாப்பாடு எல்லாமே நாங்கள் அந்த அன்னக்கூடையில் வச்சு தலையில் வச்சு எடுத்துகிட்டு போவோங்க. அது எங்கள் அத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்கள் நம்ம புல்லட்டை தூக்கிட்டு ஸ்கூட்டியில் வந்துட்டோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் வைக்கலாம். அதாவது தண்ணி விட்டு கத்திரிக்கன்று வைக்கிறதுக்கு முன்னாடி வெங்காயம் ஃபஸ்ட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தாங்க வச்சிட்ருந்தோம். அப்போம்போதே ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வைக்க கிளம்பிட்டோங்க. பார்த்தா எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே அப்படின்னா எங்களோட ரிலேட்டிவ்ஸ் தாங்க. என்னோடய நாத்தனா, என் ஹஸ்பண்ட், எங்கள் மாமா, எங்கள் வீட்டு பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து தாங்க கன்று எல்லாமே நட்டோம். செம்ம ஃபன்னாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி கலாய்ச்சிக்கிட்டே அப்படியே எல்லாரையும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இன்றைக்கி நட்டங்க. நாங்கள் என்னென்ன கன்று வச்சோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கத்திரிக்கன்று வச்சோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகா கன்று, இது ரெண்டுமே தாங்க வச்சோம். அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் தேவையானது பாவக்காய், புடலங்காய், இந்த மாதிரி தக்காளி, இதெல்லாம் தக்காளி, பரங்கி, பீக்க விதை, அதுக்கப்புறம் சொர விதை, இந்த மாதிரி வீட்டுக்கு கொஞ்சம் தேவையானது அப்படிலாம் சொல்லிட்டு அந்த வரப்புலேயே நட்டு வச்சாங்க. அது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பக்கத்து வீட்டுக்கு, அப்புறம் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் வச்சோங்க. இன்றைக்கி செம்ம காமெடியாக இருந்துச்சுங்க தோட்டம் வைக்கும்போது. அப்படியே கொஞ்சம் ஒரு பாதி தாங்க கன்று வச்சுருக்கோம். இன்னொரு பாதி கன்று வைக்கல. அதுக்குள்ளேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக வந்தாச்சுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல்